हेलो फ्रेंड्स वेलकम बैक टू आसाम बाइक राइडर यूट्यूब चैनल इदुवरैक्कुम नम्म चैनल सब्सक्राइब पण्णला सब्सक्राइब पण्णिक्कोंगा पक्कत्तुल इरुक्कक्कूडिय बेल ऐकानै प्रेस पण्णिक्कोंगा इंस्टाग्राम ले फॉलो पण्णादवंगा फॉलो पण्णिक्कोंगा सो इन्नैक्कु नम्म एदै पत्ति पार्क्क पोरोम्ना पल्सर 220 ओड चैन्स पैकेट करिश्मा ज़ेटमर वर्षन 2 बाइक ले एप्पडी फिट पण्रदु एप्पडी मॉडिफिकेशन पण्रदु अप्पडिंगरद पत्ति तान इन्नैक्कु नम्म पार्क्क पोरोम सरि वांगा वीडियोक्कुल्ल पोलाम इप्पो एन्नोड कैयिल इरुक्कुरदु पाथीन्गना 36 टीथ पल्सर 220 ओड चैन्स पैकेट इदोड साइज़ पाथीन्गना तेरियुम उंगलुक्कु रोम्बवे चिन्नदा इरुक्कु अदे पोल कीळ इरुक्कुरदु पाथीन्गना करिश्मा ज़ेटमर वर्षन 2 बाइक ओड चैन्स पैकेट इदु पाथीन्गना तेरियुम रोम्बवे पेरुसा इरुक्कु कंपेयर वित् पल्सर 220 चैन्स पैकेट अदपोल पाती 40 टीथ चैन्स पैकेट अल सईज पाती रोमसा आना पल्सर 220 चैन्स पैकेट पाती रोमे चिन्नता कंपेर वित् करिश्मा ज़ेटमर वर्षन 2 बाइक चैन्स पैकेट अंड पाती इंपार्टेंट विषय पाती हॉल पाती करिश्मा पल्सर 220 नाल हॉल नट ट्रेड पड़े इंडम रोमे वो सेंदा एंर मॉडिफिकेशन पड़नों अब करेक्टा फिट आदपोल पाती सईसोड डिफ्रेंस करिश्मा रोमसा अदपोल पल्सर रोम ज़ेटमर वर्षन 2 बाइक चैन्स पैकेट पाती 40 चैन्स पैकेट अदपोल सईज पाती रोमसा तो इप्पो मेकानिक वंदु पाथीना नम्म पल्सर 220 ओड चैन्स पैकेट फिट पण्णिट्टु इरुक्कारु फाइनला पल्सर 220 ओड चैन्स पैकेट करिश्मा ज़ेटमर वर्षन 2 बाइक ले फिट पण्णियाच्चु सो नींगा पाथीना तेरियुम साइज़ पार्क्क रोम्बवे चिन्नदा इरुक्कु आना करिश्मा ज़ेटमर ले पाथीना 40 टीथ चैन्स पैकेट अदु कोंजम पेरुसावे इरुक्कुम साइज़ ले प्लस वंदु टीथुम वंदु अधिकमा इरुक्कुम आना पल्सर 220 ओड चैन्स पैकेट पाथीना 36 टीथ चैन्स पैकेट इदुल वंदु 4 टीथ कम्मिया इरुक्कुम प्लस साइज़ पाथीना रोम्बवे चिन्नदा इरुक्कुम ब्रो पल्सर 220 ओड चैन्स पैकेट करिश्मा ज़ेटमर वर्षन 2 बाइक मॉडिफाई பண்றதனால நமக்கு என்ன बेनिफिट கிடைக்கும் அப்படினு நீங்க பேசற மைண்ட் வாய்ஸ் எனக்கு புரியுது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பாத்தீங்கன்னா கரிஸ்மா ஜெட்டமர்ல 40 டீத் சான்ஸ் பாக்கெட் இருக்கு பல்சர் 220ல பாத்தீங்கன்னா 36 டீத் சான்ஸ் பாக்கெட் இருக்கு சோ இதனால 36 டீத் சான்ஸ் பாக்கெட் வந்து கரிஸ்மா ஜெட்டமர் வெர்ஷன் 2 பைக்ல மாடிஃபை பண்றதனால நமக்கு வந்து மைலேஜ் எக்ஸ்ட்ரா கிடைக்கும் பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா டாப் ஸ்பீடு இன்கிரீஸ் ஆயிடும் ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா बैक और 60 किलोमीटर स्पीड नहीं ओटिटी इतना 70 इला 80 किलोमीटर स्पीड वो लेस एनर्जी मोर पवर गियर साइकिल गियर साइकिल नमक एल्में गियर साइकिल पाती फिफ्थ गियर पड़ेपो नम मिधिक पवरे वो अधिकम नम्बर को आना वो बैक साइकिल पाती स्लोवर कारण पाती इंस्टेंट पिकअप नाम एंक चैन्स पैकेट रोमसा अंदर वो इंस्टेंट पिकअप अधिकमार आना टाप स्पीड वो लेस आई प्लस वो मैलजूँ कमी आई अत सेम टाइम पाती नम्बर गियर साइकिल और फिफ्त गियर पड़ेपो चैन्स पैकेट रोमसा प्लस वो फोर थर्ड सेकंड अंड फर्स्ट वर्प பெருசு சின்னது அதை விட சின்னது அதை விட சின்னது ஃபர்ஸ்ட் கியர்ல வரப்ப ரொம்பவே சின்னதா இருக்கும் இதுதான் வந்து கான்செப்ட் இப்போ பாத்தீங்கன்னா 5th கியர்ல நம்ம சைக்கிள போறப்ப நம்ம மிதிக்கிறப்போ ரொம்ப பவர் கொடுத்து நம்ம மிதிக்க வேண்டியது இருக்கும் ஆனா பைக் ரொம்ப ஸ்லோவா தான் போகும் காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா இன்ஸ்டன்ட் பிக்கப் அதுல அதிகமாகவே இருக்கும் பிளஸ் வந்து 4th 3rd 2nd அண்ட் 1st னு வரப்ப 1st கியர் நம்ம போட்டுட்டு இப்போ சைக்கிள மிதிக்கிறப்ப பாத்தீங்கன்னா ரொம்ப லைட்டா தான் நம்ம எனர்ஜி கொடுப்போம் ஆனா சைக்கிள் பாத்தீங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லா போகும் இதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா லெஸ் பவர் மோர் எனர்ஜி அதே சேம் டெக்னிக் நாம இப்ப ZMR நாம யூஸ் பண்ணிருக்கோம் சைன்ஸ் பாக்கெட் வந்து நாம கம்மி பண்றதனால என்ன ஆகும்னா ரீசைக்கிளிங் டைம் வந்து கம்மி ஆகும் சோ இப்போ நீங்க பாத்துருக்குது பாத்தீங்கன்னா பல்சர் 220 ஓட சைன் இத வந்து கரிஸ்மா ZMR சைன்ஸ் பாக்கெட்ல உட்கார வைக்கிறது தான் வந்து ஃபிட் பண்றது தான் ரொம்பவே கஷ்டமான விஷயம் ஒரு பிக்கஸ்ட் டாஸ்க்னு சொல்லலாம் பாத்தீங்கன்னா தெரியும் இதுல வந்து ரெண்டு பாயிண்ட் வந்து கம்மியா இருக்கு இது வந்து பல்சரோட 220 ஓட சைன் இது ஆனா கரிஸ்மா ZMR பைக் பாத்தீங்கன்னா ரொம்பவே லெந்தியான பைக் ரொம்பவே பெரிய பைக் அதுல வந்து இத ஃபிட் பண்றது வந்து ரொம்பவே பிக்கஸ்ட் டாஸ்க்னு தான் சொல்லணும் அதேபோல பாத்தீங்கன்னா இப்போ நான் என்ன பண்ணிட்டிருக்கேன்னா இப்போ நம்ம மெக்கானிக் இப்போ கரிஸ்மா ZMR-ல இருக்க அந்த செயின்ல இருக்கக்கூடிய அந்த ரெண்டு ஹூக்கை வந்து கட் பண்ணி பல்சர் 220 ஓட செயின்ல வந்து இப்போ ஆட் பண்ணிட்டு இருக்காரு ஏன்னா பாத்தீங்கன்னா பல்சர் வந்து ரொம்பவே சின்னதா இருக்கும் அதோட செயின் ஸோ அதில் வந்து ரெண்டு ஹூக் வந்து ஆட் பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம அதில் வந்து ஃபிட் பண்ண முடியும் ஸோ அதனால தான் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காருனா கரிஸ்மாவில் இருக்கிற அந்த செயினை வந்து ரெண்டு இதை கட் பண்ணி அதுக்கப்புறம் இப்போ பல்சரில் வந்து ஆட் பண்ணிட்டு இருக்காரு இதே போல் பார்த்தீங்கன்னா இது வந்து எல்லா மெக்கானிக்காலையும் இந்த ஒர்க்கை பண்ண முடியாது காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லா மெக்கானிக்கும் வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு சொல்ல முடியாது இவர் நம்ம மெக்கானிக் பார்த்தீங்கன்னா பைக்கில் ரொம்பவே எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய மாடிஃபிகேஷன்ஸ் இவங்ககிட்ட நான் பண்ணியிருக்கேன் சம்டைம்ஸ் இந்த சைன்ஸ் பாக்கெட் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வேளை வந்து நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் ஒரு மெக்கானிக்கிட்ட போயிட்டு நீங்கள் உங்களுக்கு இருக்க நாலேஜ் வந்து இந்த மாரி சொல்கிறீங்க சம்திங் ஏதோ மாடிஃபிகேஷன் பண்ண சொல்லி அவங்க தெரியாமல் ஏதோ ஒன்று பண்ணி விட்டுறாங்க ஸோ நீங்கள் வந்து ரைடில் போகிறப்ப லைக் வந்து ஒரு ஜங்கிள் கிட்டே போகிறப்போ இல்லை வேறு எங்கேயோ அவுட் ஆஃப் பிளேசஸில் நீங்கள் போகிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைன்ஸ் பாக்கெட் கலண்டிருச்சுன்னா உங்களால் எதுவுமே பண்ண முடியாது ரொம்பவே கஷ்டப்பட வேண்டியது இருக்கும் ஸோ அதனால் பெஸ்ட்டு மெக்கானிக் யார் இருக்காங்களோ இதை பற்றி நான்
நாலேஜி கொஞ்சம் எக்ஸ்பிளேஷன் பண்ணுங்கள், அவங்களால பண்ண முடிஞ்சதை நான் மட்டும் பண்ணுங்கள், அதர்வைஸ் வந்து நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். ஒரு வழியாக நம்ம மெக்கானிக் வந்து கரிஸ்மாவில் இருக்க அந்த செயின் ஹூக்கை கழட்டி பல்சரில் ஆட் பண்ணி இப்போ செயின்ஸ் பாக்கெட்டை வந்து ஆட் பண்ணிட்டாரு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் ஆட் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு வழியாக எல்லா ஒர்க்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ நான் பண்ணுறேன்னா ஒரு கான்ஃபிடென்ட்ல தான் பண்ணிட்டுருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் மும்பை டு தமிழ்நாடு நான் ஸ்டாப் பைக் ரைட் பண்ணேன், ப்ளஸ் வந்து தமிழ்நாட்டிலேருந்து அகைன் ரிட்டர்ன் நான் பாம்பேக்கு வந்தேன். டோட்டலாக பார்த்தீங்கன்னா 5 to 6,000 கிலோமீட்டர்ஸ் வந்து நான் தமிழ்நாட்டில் வந்து ரைடு பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் அந்த எக்ஸ்பீரியன்ஸில் 6,000 கிலோமீட்டர் வந்து நான் ஓட்டியிருக்கேன். அதனால் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் தான் இந்த நான் வீடியோ நான் பண்ணிட்டுருக்கேன். நான் தமிழ்நாடு ஆஃப்டர் தமிழ்நாடு போயிட்டு வந்ததுக்கப்புறம் இந்த வீடியோ நான் பண்ணிட்டுருக்கேன். ஸோ அதனால் நான் வந்து கேரண்டியாக சொல்லுவேன், ரொம்பவே பெஸ்ட்டாக நம்மளோட மெக்கானிக் வந்து ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காரு. ஃபர்தராக வந்து உங்களுக்கு இந்தமாரி செயின் மாடிஃபிகேஷன் பண்ணணும் அப்படின்ட்டு உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா என்கிட்ட வந்து இன்ஸ்டாகிராம் இல்லைனா வந்து வாட்ஸ்அப் எனக்கு பண்ணுங்கள். டைரெக்டாக என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். என்கிட்ட டைரெக்டாக காண்டாக்ட் பண்ணி நீங்கள் பேசுங்க. உங்களுக்கு என்னென்னா எவ்வளோ நாலேஜ் எனக்கு தெரியுமோ அதை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் ஹிந்தியில் மேக் பண்ணுவேன், பட் ஹிந்தியில் பண்ணுறதை விட தமிழில் பண்ணுறதுனால என்னோட தமிழ் நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஒரு உபயோகரமாக இருந்துச்சுன்னா நான் ரொம்பவே சந்தோஷப்படுவேன். அதே போல் இந்த வீடியோவை பாருங்கள், வீடியோ பார்த்துட்டு உங்களோட டவுட்ஸ் எல்லாம் கமெண்ட் பாக்ஸில் லீவ் பண்ணுங்கள். அதே போல் வந்து மறக்காமல் வந்து நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க என்னோட ரெகுலர் அப்டேட்டுக்காக. அதே போல் வந்து என்னோட மோட்டோ லாகிங் மோட் பைக் ரைடிங் வீடியோஸ்லாம் நான் பண்ணிகிட்டு இருக்கேன். மும்பை டு தமிழ்நாடு நான் ஸ்டாப் பைக் ரைட் வீடியோஸ்லாம் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோஸும் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களோட கமெண்டை வந்து லீவ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் எனக்கு மோட்டிவேஷன் பண்ணுற மாதிரி வந்து நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஸோ மச் ஃப்ரெண்ட்ஸ். அதோ ஃபைனலி மேரா காம் சப் சக்ஸஸ்ஃபுல்லி டன் வச்சுக்கேன். ஆல் கிரீட் கோஸ் டு வினோத் பாய். வினோத் பாய் ஆல் ஹை குடி மேரா சப்ஸ்கிரைப் கேங்க.